இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கார் அதுதான் டொயோட்டா இனோவா. நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இங்கே ஒரு க்ளவ் பாக்ஸ் இருக்கு, இங்கே 2 ஏசி, இங்கே ஒரு மியூசிக் பிளேயர் இருக்கு. ஸோ இதுதான் ஃபுல் கண்ட்ரோலில் இங்கே இருக்கு. இவ்வளோ இது இருக்குங்க. இது ஒரு கியர், இங்கே ஒரு ஹேண்ட் பிரேக் இருக்கு. அப்புறமா இங்கே ஒரு க்ளவ் பாக்ஸ், இங்கேயும் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு இப்படி ஓப்பன் பண்ணால் இங்கே க்ளவ் பாக்ஸ் இது கூட ஒன்று இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட்டு இந்த இது பண்ணிடலாம். ஓகே ஸோ இங்கே எல்லாமே வந்துடும். இங்கே கால் அட்டன் பண்ணுறதுக்கு கூட இருக்குது. அப்புறமா இங்கே அந்த பின்னாடி இந்த கேமராது கூட இங்கே இந்த இதுலேயே வந்துடும். ஸோ ஃபுல்லாக அந்த வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கூட இங்கே தான் இருக்குது. ஃபார்வேர்டு பேக்வேர்டு அதெல்லாம் கூட இங்கே தான் இந்த கண்ட்ரோல்லையே இருக்குது இந்த ஃபுல் இதில். ஸோ இதுதான் ஸ்டேரிங் வீல்லே இந்த மியூசிக் பிளேயரில் வால்யூம் இது பண்ணுறது, ஜாஸ்தி பண்ணுறது, கம்மி பண்ணுறது, ஃபார்வேர்டு பேக்வேர்டு மூட் போட்டால் இந்த மாதிரி வந்துடும். எல்லாம் ஒன்றுன்னா இப்படி வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றுன்னா இந்த மாதிரி இது கூட வந்துடும். அப்புறமா இது வந்து கால் ரிசீவ் பண்ணுறது அண்ட் கட் பண்ணுறது. அண்ட் இது வந்து தான் ஏர் பேக். இங்கே ஒரு ஏர் பேக் இருக்கும். ஸ்டேரிங் வீல் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போது இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே இதெல்லாம் ஸ்பீடு எல்லாமே இங்கே வந்துடும். டீசல்து எல்லாமே இங்கே இருக்குது. ஓகே ஸோ இது வந்து மலது வைப்பர், ரெயின் வைப்பர், அது கண்ட்ரோல் ஃபுல்லாக இங்கே இருக்குது. ஸோ இது வந்து லெஃப்ட் ரைட் இண்டிகேட்டர். இங்கே இது லெஃப்ட் ரைட் இண்டிகேட்டர். ஸோ இப்படி லைட் கேட்குதுங்களா, அங்கே லைட் இதுக்கு அது பார்த்தீங்களா. ஸோ அதுதான் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ இங்கே ஒரு யூஎஸ்பி சார்ஜர் கூட இருக்குது. நம்ம ஃபோனை சார்ஜ் இங்கே போட்டுக்கலாம். சார்ஜ் போட்டுக்கிற இது ஒரு இது கொடுத்துருக்காங்க, பொண்ணு தெரியாது. ஸோ இதான் கியர் அவ்வளோ தான். ஸோ இங்கே பின்னாடி 2 கேப்டன் சீட் இருக்குது, அதாவது செகண்ட் ரோ. அப்புறமா அதுக்கு பின்னாடியும் 2 கேப்டன் சீட் இன்னொன்று இருக்குது, தேர்ட் ரோ. ஸோ இப்போ நம்ம அந்த கேப்டன் சீட்டில் தான் இருக்கோம். கேப்டன் சீட் இங்கே கொஞ்சம் டாலாக தான் இருக்கும், பின்னாடி சீட் கொஞ்சம் லோ வரது தான். இது ஹேண்ட் நீங்கள் சப்போர்ட் வச்சுக்கிறது வேணால் நீங்கள் இப்படி மேலே கூட இப்படி தள்ளிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது விண்டோ கண்ட்ரோல். மேலே எஸ்தா க்ளோஸ் ஆகிடும், கீழே ப்ரெஸ் பண்ணால் ஓப்பன் ஆகிடும். ஸோ இங்கே டோர் கிராப்பர் இருக்குது. இங்கே நீங்கள் என்ன வேணுமோ அதை வச்சுக்கலாம். திறக்கிற இது இருக்குது. எல்லாம் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. ஸோ கீழே கூட இந்த மாதிரி இங்கே ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கிறதுக்கு, அப்புறமா நியூஸ் பேப்பர் வச்சுக்கிற இடம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்குது. கேப்டன் சீட்டில் கூட சீட் பெல்ட் இருக்குது. கேப்டன் சீட்டில் கூட இது இருக்குது. ஸோ 2 சைட்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்குது. 2 சைடும் ஒரே மாதிரி தான். வாங்க இப்போ பின்னாடி போயிடலாம். 2 சைடும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே நம்ம இப்போ தேர்ட் ரோவில் தான் இருக்கோம். இங்கே இது இருக்கு. இங்கே தேர்ட் ரோவில் இங்கே இது கொஞ்சம் லோவராக தான் இருக்குது. இந்த மாதிரி இல்லை, உட்காந்தா சீட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இங்கே 2 இது ஏதாவது வச்சுக்கிறதுக்கு வேணால் நீங்கள் பாட்டில்ஸ் வச்சுக்கலாம், அதாவது வச்சுக்கலாம். இடம் இருக்குது. இங்கே ஃபுல்லாக இதாக இருக்குது நல்லா. இங்கே நீங்கள் இதுக்கு ஒரு கை வச்சுக்கிற ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குது. ஸோ வேணால் நீங்கள் இங்கே கூட இது பண்ணிக்கலாம் ஏதாவது. ஸோ 2 சைட்லையும் இதே மாதிரி தான் சேம். இந்த தேர்ட் ரோவில் ஹெட் ரூம் நிறைய தான் இருக்குது. கிட்ஸுக்கு ஓகே, கொஞ்சம் டாலாக இருக்கவங்க கூட லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணணும், அது கரெக்டாக இருக்குது. கேப்டன் சீட்டில் கூட அந்த மாதிரி தான். கேப்டன் சீட்டில் கூட அதே மாதிரி தான். வேணா உட்காந்து காமிக்கிறேன்.
எஸ். ஸோ நான் கொஞ்சம் குட்டினால ஹெட்ரூம் நிறையவே இருக்கு. இல்லைன்னா எப்படி எங்க கூட நிறையா இருக்கும். ஸோ லெக் ரூம் கூட நிறையவே இருக்குங்க. நிறையவே எப்படி வச்சுக்கலாம், அதுக்குன்னே இது இருக்கு. ஸோ நிறையா இதுக்கு லெக் ரூம் கூட இருக்கு, ஹெட் ரூம் கூட இருக்கு. ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா இது வேணும்னா உங்களுக்கு இன்னொரு கப் ஹோல்டர் இருக்கு. எங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா இங்க இருக்கு. வேணா நீங்க வச்சுக்கலாம், வேணா க்ளோஸ் பண்ணிக்கலாம், வேணா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ பேக் ரோல வந்து ரெண்டும் இதாக தான் இருக்கு, ரொம்ப கிட்ட தான் இருக்கு. இந்த மாதிரி இப்படி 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 வேணா இப்படி பண்ணிக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஃபோனா ஃபோன் கட் பண்ணிடு. எஸ். ஸோ இப்போ நம்ம முன்னாடி ரோல இன்னும் நிறைய இருக்கு. இங்கே நிறைய ஸ்பேஸ் கொஞ்சம் கலீஜ் பண்ணி வச்சுட்டுக்கிறோம். ஸோ இதான் ஃபுல்லு. இது நான் ஃபுல் கார் இன்னும் பண்ணல. ஸோ இதெல்லாம் நிறையவே இருக்கு, ரொம்ப நிறையவே இருக்கு. ஸோ பின்னாடி ரோ வேணா நீங்கள் மடிச்சிக்கலாம், என்னால் இப்போ மடிக்க முடியாது, காரில் நான் மட்டும் தான் இருக்கேன். வேணா நீங்கள் இந்த மாதிரி வேணா இப்படி நீங்கள் பார்த்துக்கலாம், ஏன்னா இது கிட்ட இருக்கு. ஸோ எவ்வளோ பேர் ஃபெசிலிட்டிஸ்னால் அங்கே ஒன்று, ஒரு டிரைவர், 3, 5, 6 டிரைவர் சேர்த்தா 8. ஸோ 8 பீப்புள் போகிறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லாவே இருக்கு. 8 பீப்புள் கூட போகலாம். வேணா இங்கே வேணா நிறையா இடம் இருக்கிறதுனால இங்கே 1, 2, 3 அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கலன்னா கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார கூட தேவையில்லை. ஆல்ரெடி நிறையா இடம் இங்கே இருக்குது. லைக் ஆல்ரெடி இங்கே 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 எல்லா இடத்தையும் நிறையாவே இருக்குது. ஸோ இங்கே உங்களுக்கு இது கூட அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, சன் வரக்கூடாது. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் என்னன்னா, ரொம்ப வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. முன்னாடி கூட நான் உங்களுக்கு காமிச்சல இந்த கப் ஹோல்டர்ஸ். ஸோ நிறைய அந்த மாதிரி க்ளவ் பாக்ஸு, எக்ஸ்ட்ரா க்ளவ் பாக்ஸ், இது எக்ஸ்ட்ரா க்ளவ் பாக்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இது. ஸோ நீங்கள் லக்ஸூரியாக உங்ககிட்ட எவ்வளோ இருந்தால் கூட நீங்கள் லக்ஸூரியாக, ஏன்னா நிறையா ஹெட் இது கூட இருக்குது. பார்த்தீங்களா இவ்வளோ இருக்குது. லெக் ரூம் கூட நிறையா இருக்குங்க. இங்கே நீங்கள் வேணா இங்கே கூட வச்சுக்கலாம், ஏன்னா இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே வச்சுக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ரோல்ஸ் ராயல்ஸ் கோஸ்ட்டில் போகிற மாதிரி லக்ஸூரியாக போகலாம். நான் இன்னும் உங்களுக்கு இதை பற்றி சொல்லவே இல்லையே. லைட் பற்றி சொல்லவே இல்லையே. எங்கே லைட்டு, உனக்கு லைட் இல்லாமல் என்ன பண்ணுவேன் நைட் டைமில் எங்கேயாவது ட்ரிப் எங்கேயாவது போனீங்கன்னு? ஸோ எல்லாம் ஒவ்வொரு ரோஸ்க்கும் லைட் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரோ தான், லாஸ்ட் ரோ தான். நீங்கள் வேணால் கீழே பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். ஸோ இந்த ஒரே ஒரு ரோ மட்டும் இல்லை, இதோ இந்த ரோவில் கூட வேணா நீங்கள் பண்ணிக்கலாம் இப்படி. ஓகேங்களா, அது மட்டும் இல்லை, முன்னாடி ரோவில் கூட இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இது என்னது, நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இது கிளாஸ் ஹோல்டர் இல்லை, இங்கே என்ன இருக்குது, இங்கே ஒரு நாள் இங்கே கிளாஸ் போட்டுக்கலாம். நீங்கள் சன் கிளாஸு ரொம்ப நல்லா இருக்குது. ப்ளஸ் இங்கே கூட ஒரு லைட் இருக்குங்க, பண்ணிட்டீங்கன்னா லைட் இருக்கு. இது சன்ஷேட், இது டிரைவர், இதுக்கு சன்ஷேட். இது என்னன்னா இங்கே உள்ள ஏதாவது வச்சுக்கணும் கூட வச்சுக்கலாம். பேசஞ்சர் சன்ஷேடை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ பேசஞ்சர் சன்ஷேடு நல்லா தான் இருக்கும், பட் டபுள் ஃபெசிலிட்டி. ஏன்னா உங்ககிட்ட ஒரு மிரர் கூட கிடைக்கும், தெரியுறனா? ஸோ மிரர் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நிறைய திங்ஸ் வச்சுக்கிற ஃபெசிலிட்டிஸ் இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு இன்ச்சுக்கும் நிறைய இது இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் இது கூட உங்களுக்கு நான் ஒன்றா காமிச்சிடுறேன். ஓகேங்களா, இப்போ எண்ட் பண்ணிடலாம். ஒரு இது மறுபடியும் ஒரு ரீகேப் மாதிரி. ஸோ இங்கே கேப்டன் சீட் இதோட்டி காமிச்சிடுறேன்.
ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நான் லாஸ்ட்டாக காமிக்க போகிறது என்னங்கன்னா, எவ்வளோ வச்சுக்கிற திங்ஸுக்கு இது எவ்வளோ இருக்குது. உங்களுக்கு நிறைய வச்சுக்கணுன்னா டிக்கு கூட எவ்வளோ கிடைக்கும். நீங்கள் மஸ்டிங்கன்னா இன்னும் நிறையவே கிடைக்கும். இந்த 3rd row மஸ்டிங்கன்னா இன்னும் நிறைய கிடைக்கும். ஸோ நான் உங்களுக்கு இதோட இதை காமிச்சிட்டு டக்குன்னு முடிச்சிடுறேன். ஏன்னா நான் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது வைக்கிறதுக்கு. ஸோ இது ஃபஸ்ட்டு அங்கே சைடு ஒன்று தக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களால பண்ண முடிஞ்சிருக்காது. அப்புறமா இந்த ரோவில் கூட உங்களுக்கு எல்லா கார்லையும் இருக்க மாதிரி இருக்குது. பட் லுக்ஸ் வெரி நைஸ். ஸோ இந்த இது கூட ஒரு இது தான். ப்ளஸ் இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. க்ளவ் பாக்ஸ் அங்கே இருக்கிற க்ளவ் பாக்ஸ் ஒன்று எல்லாம் வேணா இது கூட கொடுத்துருக்காங்க. இங்கே டபுள் இது கூட இருக்குது உங்களுக்கு. இது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோ டைம் இல்லை. ஸோ இதுக்கு இந்த மாதிரி நிறையா இது இருக்குது. அப்புறமா நான் ஏர் பேக் பற்றி பேச மாட்டேன். இங்கே ஒரு ஏர் பேக் இருக்குது, இங்கே ஒரு ஏர் பேக் இருக்குது. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு இங்கே ஒரு யாருக்கும் தெரியாத மாதிரி இங்கே ஒரு ஏர் பேக் இருக்குது. ஸோ இதுதான் இந்த ஃபுல் ரிவ்யூன்னு நினைக்கிறேன். நான் ஒரு வாட்டி எல்லா இதுலேயும் ஃபெசிலிட்டிஸ் உட்காந்து காமிச்சிடுறேன். ஸோ வேணா நீங்கள் ஒருத்தர் வேணா இப்படி படுத்துனா இப்படி இது பண்ணிக்கலாம். ஹலோ. ஸோ நல்லாயிருக்கும். ஒருத்தர் வேணா நீங்கள் இங்கே படுத்துக்கலாம். ஓகேங்களா. அப்புறமா இது 1 2 3 4 5 6 8 பேர் மோஸ்ட்லி உட்காந்துக்கலாம். ஏன்னா இங்கே நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. டார்க் ஆயிடுச்சுங்களா, நான் இது பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. நான் காமிக்க முடியாது அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ். இங்கே கை வச்சுக்கிறதுக்கு கூட ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ டைம் இருக்குது. ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கிறதுனால நம்ம கடைசியாக மிரர் மட்டும் பண்ணிட்டு முடிச்சிடலாம். ஓகேங்களா. ஸோ இது இங்கே மிரர் இருக்கு, வெள்ளம் ஒன்று இருக்கு, இந்த சைடும் ஒன்று இருக்கு. அப்புறமா உங்களுக்கு விண்டோஸ் எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் உங்கள் வேலை பார்த்தீங்கன்னா நான் கீழே ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போது கீழே ப்ரெஸ் பண்ணால் இதாகிடும், மேலே ப்ரெஸ் பண்ணால் இதாகிடும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்குது. என்னால் ரொம்ப சொல்ல முடியாது, அவ்வளோ வேர்த்து கொட்டின்னு இருக்குது. நான் லாஸ்ட்டாக இது மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். எல்லா ரோஸ்லேயும் பின்னாடி ரோடில் கூட பிடிச்சிக்கிற இது இருக்குது, இங்கே கூட இருக்குது. ஆனால் டிரைவர் சீட் மட்டும் இருக்காது, இங்கே எல்லா இடத்துலையும் இருக்குது. ஓகே, ஸோ அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஒரு கார் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, see you, பாய். பிகி பேங்கோட ஃபுல்லாக முடிச்சுட்டு வரேன். பாய்.